ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு உமா யூனிவர்சல் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக இமீடியட்டாக எப்படி வெயிட் லாஸ் ஆகிறதுனாங்க பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு ஒரு கொஷின் மார்க்காகவே இருக்குங்க. எப்படி வெயிட் லாஸ் ஆகிறதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும் ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகலாங்க. என்ன பொருள்னு பார்க்குறீங்களா? ஆளி விதை. இதை ஃப்ளக்ஸீட்ஸ்ன்னு சொல்லுவாங்கங்க. இந்த விதை ஒன்று இருந்தால் போதும் ஈஸியாக இமீடியட்டாக வெயிட் லாஸ் ஆகலாங்க. வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இந்த ஆளி விதை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு இன்ஃபர்மேஷனும் இருக்குங்க. ஆளி விதை டீ குடிக்கிறோம் அப்படின்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்கிறதுன்னு டாக்டர் சொல்கிறாங்கங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நார்ச்சத்து, புரதம், தாமிரம் மற்றும் துத்தநாகம் போன்ற நிறைய சத்துக்கள் இதில் இருக்குங்க. பட் சம்டைம்ஸ் தவறான முறையில் இதை நம்ம சாப்பிட்றனால நம்ம உடம்புக்கு ரிசல்ட் கிடைக்காமையும் போகுதுங்க. ஏன்னா நிறைய பேர் ஆளி விதையை பச்சையாக சாப்பிட்றாங்கங்க. பட் பச்சையாக ஆளி விதையை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணுங்க. இந்த விதையை வறுத்து தான் சாப்பிட்ணுங்க. இந்த ஆளி விதை ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்க. ஆமாங்க, இந்த ஆளி விதையை நைட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நம்ம மார்னிங் எடுத்து குடிச்சிட்டு விதையை வறுத்து சாப்பிட்றோம். அப்படிங்கும்போது ஹேர் லாஸ் குறைஞ்சு ஹேர் க்ரோத் ஆகுதுங்க. 2 வீக்ஸில் ரிசல்ட் கிடைக்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கும்போது கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.